ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோனில் ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் டேட்டா வந்து கிடைக்காது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் டேட்டா ஆஃபில் இருக்கும். ஸோ ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணிவிட்டு நம்ம டேட்டா வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளைட் மோடை மட்டும் ஆன் பண்ணி நம்ம டேட்டா வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றின டிப்ஸை ஃபுல்லாக நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஒர்க் ஆகுது, ஒரு சில ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஒர்க் ஆக மாட்டேது. ஸோ ஒர்க் ஆச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் டேட்டா ஆன் பண்ணாமல் உங்களால் ஃப்ளைட் மோட்லேயே வந்து உங்களால் நெட்டை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். தென் நான் சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அதே மாதிரி இந்த டிப்ஸ் வந்து என்னோடய ஃபோனில் வந்து ஒர்க்கிங் ஆகிட்டுருக்கு. ஸோ அதோட லைவ் ப்ரூஃபையும் நான் காட்டுறேன் வீடியோக்கு எண்டில். தென் இதுக்கப்புறமா இந்த டிப்ஸை வந்து எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்மார்ட் ஃபோனை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மொபைல் டேட்டா ஆனில் இருக்கும். ஸோ அந்த மொபைல் டேட்டா ஆஃப் பண்ணிடுங்க. தென் அதுக்கப்புறமா ஃப்ளைட் மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளைட் மோடை எனேபிள் பண்ணிடுங்க. எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துடுங்க. ஸோ உங்கள் ஃபோன் டயல் பேடை எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற நம்பரை வந்து நீங்கள் டயல் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. *#**4636 #*** அப்படின்னு வந்து நீங்கள் டயல் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் டயல் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து செட்டிங்ஸ்குள்ளே போகும். செட்டிங்ஸ்குள்ளே போனதுக்கப்புறமா டெஸ்டிங்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதில் வந்து உங்கள் மொபைல் டேட்டா வந்து ஃபஸ்ட்டு சிம்மா செகண்ட் சிம்மான்னு கேட்கும். ஸோ நீங்கள் எந்த சிம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. தென் எந்த சிம்னு நீங்கள் சூஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபோன் இன்ஃபோன் வரும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். தென் அதில் பார்த்தீங்கன்னா மொபைல் ரேடியோ பவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஆஃபில் இருக்கும். ஸோ நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. தென் வேறு எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. மொபைல் ரேடியோ பவர் இருக்கும். ஸோ அதை ஆன் பண்ணி விட்டுருங்க. வேறு எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. தென் இந்த ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டீங்கன்னா நெட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ளைட் மோட்லேயே போட்டுட்டு. தென் இந்த டிப்ஸ் வந்து என்னோடய ஃபோனில் வந்து ஒர்க்கிங் ஆச்சுன்னு சொன்னேன். அதோட ப்ரூஃப் தான் நான் காமிக்கிறேன். தென் என்னோடய ஃபோன் மேலே பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து ஆஃபில் இருக்குது, ஃப்ளைட் மோட் ஆனில் தான் இருக்குது. ஸோ இதிலே வந்து நான் நெட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஃபோனில் வந்து ஒர்க்கிங் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தென் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபோனில் வந்து ஒர்க்கிங் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்களோட ஃபோனில் ஒர்க்கிங் ஆச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்னால மொபைல் டேட்டா இல்லாமல் நம்ம ஃப்ளைட் மோடில் போட்டு நம்மளால் நெட்டு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.